multiplication of two fractions. So multiplication of two fractions la nama check panna vendiyathu numerator denominator cancel edavadhu ore table aagudha neera paakalam 4 3 ki check pannalam neera 7 9 ku neera check pannalam cross avum check pannalam inge denominator inge numerator inge denominator anga numerator so 4 chances neera neera check pannalam cross ah check pannalam எது வேணா கேன்சல் ஆகலாம் ஒன்னு நியூமரேட்டரா இருக்கணும் ஒன்னு டினாமினேட்டரா இருக்கணும் அவ்வளவுதான் ரூல் சோ ஒரே டேபிள்ல கேன்சல் ஆச்சுன்னா கேன்சல் பண்ணலாம் பட் ஹியர் நோ சான்சஸ் சோ அப்ப சான்ஸ் இல்லன்னா நியூமரேட்டரையும் நியூமரேட்டரையும் மல்டிப்ளை பண்ணுங்க 4 இன்டு 7 3 இன்டு 9 டினாமினேட்டரும் டினாமினேட்டரும் மல்டிப்ளை பண்ணுங்க கேன்சல் ஆச்சுன்னா கேன்சல் பண்ணது போக பேலன்ஸ் நியூமரேட்டர் நியூமரேட்டர் மல்டிப்ளை பண்ணி எழுதணும் டினாமினேட்டர் டினாமினேட்டர் மல்டிப்ளை பண்ணி எழுதணும் இட்ஸ் ஆல் ஓகேயா சோ இட் இஸ் 28 பை 9 இன்டு 3 27 இது சேம் டேபிள்ல கேன்சல் ஆச்சுனா கேன்சல் பண்ணி எழுதலாம் இல்லனா தட்ஸ் ஆல் சோ இது ஆகாது டெஃபினட்டா பிகாஸ் வேற வேற டேபிள்ல தான் டிவைட் ஆகும் சோ இது வந்து மல்டிப்ளிகேஷன் ஃபிராக்ஷன்ஸ் ஓடது ஃபார் எக்ஸாம்பிள் சோ ஹியர் 2 க்கு 5 க்கு கேன்சல் ஆகாது 15 க்கு 4 க்கு கேன்சல் ஆகாது இப்ப கிராஸ்ல செக் பண்ண போறோம் so 5 க்கும் 15 க்கும் கேன்சல் ஆகும் is it correct 4 க்கும் 2 க்கும் கேன்சல் பண்ணா 2 so balance numerator into numerator denominator into denominator இங்கலாம் இந்த 1 போட மாட்டோம் so denominator இந்த 1 போடலனா problem இல்ல numerator ல போடுறோம் ஏனா மறந்துடுவோம் 1 இல்லாம அப்படியே 2 னு எழுதி வச்சிருவோம் so அதனால 1 into 3 that is 3 1 into 2 that is 2 so இதுக்கு அப்புறம் கேன்சல் பண்ண முடிஞ்சா பண்ணுவோம் அது actually பண்ண முடியாது ஸ்டாப் பண்ணிடுவோம் are clear so neera paakanum cross ah paakanum aga matha one numerator another one denominator idu multiplication oda rule so the same way division so division ku two fractions edukrappa 5 by 7 divided by 2 by 7 so divide apdiye vechittu poda kudada divide ah inta maathum multiplication ah so divide ah multiplication ah maathna and second fraction vandu reciprocal ah reciprocal na thalagila maarum actually numerator um denominator um change aayum so for example 5 by 7 iruka so and the divider inta change pannuvom inda fraction reciprocal ah maaridum potrukoma reciprocal 2 by 7 can be written as 7 by 2 ipo eda cancel aagala multiplication aanona multiplication oda rule da multiplication ku enna pannuvom or numerator or denominator engayadhu cut aagudha four places la paapom neera cross ah rendu neera cross paapom rendu cross paapom so inga 7 7 only cut aagum so ipo 5 into 1 5 1 into 2 2 that's all very clear so idu division oda rule so division aarinchina multiplication ah maathanum inda fraction ah reciprocal ah change pon that's all very clear so multiplication division fractions oda rule idana so idu da multiplication ku division ku ulla rules next power paakapora exponents exponential ku enna paapom exponential rule exponential rules theriyuma exponential rules paakra fa 2 power 7 into 2 power 9 irukna what they are going to do 2 into 7 is 9 if actually multiplication a irukra fa base same a irundha base na denominator adhu power vandu chinna da irukla adhu vandu power base na keela irukku number so if multiplication a irukra fa base same a irundha power add pannanum 7 plus 9 how much 2 power 16 இதா எக்ஸ்போனன்ஷியலோட ரூல் இது மல்டிப்ளிகேஷன் சேமா இருந்தா பேஸ் ஃபார் எக்ஸாம்பிள் டிவைட் ஆக ஓகேயா சோ டிவைட் ஆகிறப்ப மைனஸ் பண்ணு சரியா சேம் பேஸா இருக்கும் பட் டிவைட் ஆகிறப்ப பவரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதணும் மைனஸ் செகண்ட் சோ 7 மைனஸ் 3 இஸ் 4 சோ இட் இஸ் 3 பவர் 4 சோ அப்ப सेम बेस आ रहिंचना इन मल्टीप्लिकेशन पावर ऐड பண்ணு டிவிஷன பவர சப்ராக்ட் பண்ணு தட்ஸ் ஆல் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பவர் கே பவர் இருக்கு மிஸ் 4 பவர் 2 பவர் 7 பவர் 9 சோ பவர் கே பவர் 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 எவ்வளவு பவர் என்ன இருக்கலாம் பட் நம்ம ஒரே ஒரு பவர் தான் எழுத போறோம் அப்ப எல்லா பவரையும் மல்டிப்ளை பண்ணி ஒரே பவரா எழுதுவோம் தட்ஸ் ஆல் சோ பவர் ஒன்னு தான் பேஸ் ஒன்னு தான் பட் அவங்க எவ்வளவு வேணா பவர்ஸ் கொடுப்பாங்க பட் ஆல் தி பவர்ஸ் மல்டிப்ளை அண்ட் தென் ரைட் only one பவர் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிட்டு ஒரே பவரா மாத்தணும் தட்ஸ் ஆல் இப்போ என்ன இத பாறோம் 4 இஸ் நார்மல் 2 இன்டு 7 இன்டு 9 வெரி கிளியர் சோ ஹவ் மச் 14 இன்டு 9 14 இன்டு 9 ஹவ் மச்
சோ நம்ம கால்குலேஷன் ஈஸியா பண்றதுக்கு 10 எடுத்துக்கணும் ரவுண்டா 10 into 9 நமக்கு தெரியும் ஈஸியா 10th டேபிள் ஈஸி 10 into 9 90 4 into 9 36 ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருந்து 90 plus 36 120 அவ்வளவுதான் so mind calculation this is a mind calculation panna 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 speed super ah vandrom mistake e varadhu time nareye seivom epdi pannom round ah ipo 24 ah na 20 eduthukonu 4 ah thaniya pannanum add pannanum adu panna panna varum illa na sera kashtama irundha idhe eduthukalam adu pandra starting la 10 into 9 90 4 into 9 36 add pannikalam illa idhu starting la indha mari eduthi kuda pannalam adukapra automatically ungalku vandrom panna panna speed vandrom so idhu pandrappa namakku mistake pannuvom la indha pa multiply panni andha mistake e varadhu so it is easier mind calculation 24 and 20 apra 4 36 and 30 apra 6 ena 3 adala easy ah paniduvom 0 varaka 0 potukom 30 easy da 10 ku la kandipa easy ah theriyum namak adume therillana adukku da next class tables tables padichittu vandta that is also easy okay so 4 power 126 are clear so this is the exponential rule exponential la adhe mari base same ah irundha inda multiplication la da power add pannu base same and divide ஆ இருந்தா division ஆ இருந்தா power subtract பண்ணு so power க்கு நிறைய powers இருந்துனா you just multiply all the powers and then write only one power that's all ஒரே ஒரு power தான் இருக்கும் என்ன பண்ணோ எல்லாத்தையும் multiply பண்ணி ஒண்ணா எழுது so அந்த மாதிரி எழுது so next exponential வேற ஏதாவது same power ஆ இருக்கும் different base ஆ இருக்கும் so for example 2 power 9 into 3 power 9 is it correct 2 power 9 into 3 power 9 இப்போ வந்து பவர் சேமா இருக்கு பேஸ் வந்து டிஃபரண்டா இருக்கு இப்போ என்ன பண்ண காமனா எழுதணும் பவர் ஃபார் எக்ஸாம்பிள் 9 மட்டும் காமனா எழுதணும் 2 into 3 the whole power 9 so 2 into 3 6 power 9 இது எக்ஸ்போனென்ஷியலோட அனதர் ரூல் so பேஸ் வந்து டிஃபரண்டா இருக்கு பவர் காமனா இருக்கு so பவர் சேமா இருக்கறப்ப அத காமனா எழுதிடுவோம் உள்ள ஆஸ் யூஷுவல் மல்டிப்ளை பண்ணிடுவோம் கிளியரா இது only for multiplication தான் இந்த பவரை செப்பரேட் பண்றது காமனா எழுதறதெல்லாம் மல்டிப்ளிகேஷனுக்கும் டிவிஷனுக்கும் மட்டும்தான் பிளஸ்க்கு மைனஸ்க்கு அந்த ரூல் வரவே வராது பண்ண கூடாது என்ன பண்ணோம் காமனா இருக்கிற பவரை செப்பரேட் பண்ணலாம் செப்பரேட்டா இருக்கிற பவரை காமனா பண்ணலாம் அது மல்டிப்ளிகேஷனுக்கும் டிவிஷனுக்கும் மட்டும்தான் ஃபார் எக்ஸாம்பிள் 7 பை 3 பவர் 9 இருந்து வெச்சுக்கோங்க இட் இஸ் செப்பரேட்டட் பை 7 பவர் 9 3 பவர் 9 எழுதலாம் பவர் செப்பரேட் பண்ணிருக்கீங்க மல்டிப்ளிகேஷனுக்கும் டிவிஷனுக்கும் காமனா செப்பரேட் பண்ணலாம் செப்பரேட்டா இருந்தா காமனா போடலாம் பிகாஸ் அவங்க அக்கார்டிங் டு அவர் சம் நமக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன வேணுமோ நமக்கு கன்வீனியன்ட்க்கு அக்கார்டிங் டு அவர் ஸ்டெப்ஸ் நம்ம மாத்திக்கலாம் பட் ஆனா இந்த இடத்துல பிளஸ்ஸோ மைனஸோ இருந்தா அது கிடையாது ரூல் சோ எக்ஸ்போனென்ஷியலோட ரூல் இது அரி கிளியா சோ மல்டிப்ளிகேஷன் டிவிஷனுக்கு மட்டும் தான் பவரை காமனா இருந்தா பிரிக்கலாம் செப்பரேட்டா இருந்தா காமனா எழுதலாம் அரி கிளியா நம்ம சம்க்கு எப்படி வேணுமோ நமக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம் நமக்கு காமனா இருந்தா நம்ம செப்பரேட் பண்ணுவோம் செப்பரேட்டா இருந்தா காமன் பண்ணுவோம் ஒரு கிளியா சோ எக்ஸ்போனென்ஷியல் ரூல் திஸ் இஸ் ஓவர் நெக்ஸ்ட் எனி தி டிஃபரண்ட் பவர் டிஃபரண்ட் பேஸ் டிஃபரண்ட் பவர் டிஃபரண்ட் பேஸ் தட் இஸ் காண்ட் ஏபிள் டு டு எனிதிங் சோ அப்படியே தான் வச்சுக்கணும் டிஃபரண்ட் பவர் டிஃபரண்ட் பேஸ்னா எந்த ரூல்லயே வராது சோ இந்த ரூல்லயே வராது இந்த ரூல்லயே வராது சோ தட் இஸ் ரைட் ஆஸ் இட் இஸ் தட் இஸ் யுவர் ஆன்சர் ஃபார் எக்ஸாம்பிள் 2 பவர் 9 இன்டு 7 power 6 na it is no common factors for those two one power same a irkanum illa base same a irkanum rendu ve illana edhume move panna mudiyadhu appadi dhaan stop panum very clear so next in the same